ஏப்ரல் 22 உலக புவி நாளை முன்னிட்டு இயற்கை பேரிடர் குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை நீரின்றி அமையாது உலகு மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என வழிபாட்டோடு நீரை கொண்டாடும் சமூகம் நமது தமிழ் சமூகம். அண்மை காலங்களில் தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நிஷா தொடங்கி கஜா முதலான பெரும் புயல்கள் நம் வாழ்வின் அடிப்படை ஆதாரங்களையே அசைத்துள்ளன. இதற்கான காரணம் இயற்கை சமநிலையை நாம் பாதுகாக்காததுதான். உலகம் 3/2 பங்கு நீரால் சூழப்பட்டிருந்தாலும் 40 விழுக்காடு மக்கள் தண்ணீர் பற்றாக்குறையோடு வாழ்ந்து வருகின்றனர். நாளுக்கு நாள் பெருகி வரும் தேவைகளுக்காக இயற்கை வளங்களை அளவுக்கு அதிகமாக நாம் பயன்படுத்தி வருகின்றோம். இதனால் இயற்கை சமநிலை குலைந்து பேரிடர் ஏற்படுகின்றது. இயல்பாகவே பெருமழையை தாங்கக்கூடிய காப்பரன்களை இயற்கை தனக்குத்தானாகவே உருவாக்கியுள்ளது. ஆனால் நாம் அவற்றில் இடையீடு செய்து நீர்நிலைகளை அழித்து குடியிருப்புகள், தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்களை உருவாக்கியுள்ளோம். குப்பைகளையும் திடக்கழிவுகளையும் கொட்டி வெள்ளச்சமவெளியினை இல்லாமல் செய்து விடுகின்றோம். ஆற்றில் பாறைகள் தெரியும் அளவிற்கு மணல் அள்ளியதன் விளைவாக பெரும் வெள்ள பேரிடர்கள் ஏற்பட்டுள்ளன. தமிழக நிலப்பரப்பில் விடுதலைக்கு முன் ஏறத்தாழ 50,000 நீர்நிலைகள் இருந்தன. இன்றைக்கு அது வெறும் 20,000 குறைந்து போயிருப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. நிலத்தடி நீர்மட்டமும் ஆண்டுக்கு ஆண்டு குறைந்து வருகின்றது. நிலத்தடி நீர்மட்டத்தை தக்க வைத்துக் கொள்வதில் ஆற்று மணலின் பங்கு இன்றியமையாதது. கோடிக்கணக்கான ஆண்டுகள் இயற்கையும் நதிநீரும் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி உருவாக்கிய அற்புதமான மணலை நாம் அளவுக்கு அதிகமாக அள்ளி எடுக்கின்றோம். 1884ஆம் ஆண்டு ஆறுகள் பாதுகாப்பு சட்டப்படி வெள்ளக்கரைகளுக்கு அப்பால் 100 அடி வரை மணல் அள்ளக்கூடாது. ஆற்றில் எந்த அளவிற்கு மணல் உள்ளதோ அவ்வளவு இயற்கையால் நாம் பாதுகாக்கப்படுகின்றோம் என்பதை நாம் அறியலாம். மணல் நம்மை நோயிலிருந்தும் இயற்கை பேராபத்துகளிலிருந்தும் காக்கும் பேரரண் என்பதை நாம் உணர வேண்டும். அவ்வாறு உணரும் நாளே உண்மையான புவி பாதுகாப்பு நாளாக அமையும் என்பதில் ஐயமில்லை. பொறம்போக்கு உன் பொறுப்பு, பொறம்போக்கு என் பொறுப்பு, பொறம்போக்கு ஊர் பொறுப்பு, இயற்கைக்கு பூமிக்கு. பொறம்போக்கு உன் பொறுப்பு, பொறம்போக்கு என் பொறுப்பு, பொறம்போக்கு ஊர் பொறுப்பு, இயற்கைக்கு பூமிக்கு. சாமகாரிகா மபா சானி சாமகாரி சாமகாரிகா மபா சானி சாமகாரி சாமதனி ரபதமாமகரி சாகா. வெள்ளம் வந்து போன பின்ன கத்துட்டது என்ன? வெள்ளம் வந்து போன பின்ன கத்துட்டது என்ன? ஏரிக்குள்ள கட்டடத்தை கட்டுறது என்ன? வெள்ளம் வந்து போன பின்ன கத்துட்டது என்ன? ஏரிக்குள்ள கட்டடத்தை கட்டுறது என்ன? மழை தண்ணி கடலுக்கு வடிகிற இடத்துல கான்கிரீட் கட்டடம் தேவையா கண்ண? மழை தண்ணி கடலுக்கு வடிகிற இடத்துல கான்கிரீட் கட்டடம்
தேவையா கண்ண சானி பத பசா சகாரி மாகபா மதவசா மகபா மதபமபகமரி சபாமத முன்ன நகரத்துக்குள்ள நதிகள் ஓடல நதிகள் சுத்திதான் நகரம் வளர்ந்துச்சு முன்ன நகரத்துக்குள்ள நதிகள் ஓடல நதிகள் சுத்திதான் நகரம் வளர்ந்துச்சு மழை தண்ணிய காத்திருந்த ஏரிக்கு புறம்போக்குன்னு பேரு இருந்துச்சு மழை தண்ணிய காத்திருந்த ஏரிக்கு புறம்போக்குன்னு பேரு இருந்துச்சு மாகபா மதவச தவச நிரி சமகமரி சதா பதவமரி. மணல் வளத்தை காப்போம், இயற்கை பேரிடர் நேராமல் தடுப்போம். நன்றி.